ஹைவேல ஹை ஸ்பீடில் போகிறவன் தான் ஆக்சிடெண்ட் ஆகி சாவான்னு இல்லை, சப்வேக்குள்ளே ஸ்லோவாக போகிறவனும் சிக்கி சாவான். உண்மையிலேயே இந்த தொண்டைக்குழியில் மாட்டி சிக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சாகுற மாதிரி சப்வேக்கு நடுவில் ஒரு கார் மாட்டி சிக்கி செத்துருக்காங்க. அதில் 7 பேர் போயிருக்க இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் செத்துருக்காங்க. அத்தனை பேர் வயசானவங்க இருந்திருக்காங்கடா உள்ள காருக்குள்ளே. அவ்வளோ பேர் இருந்தாலும் 22 வயசில் ஒரு புள்ள செத்து போச்சு. பெங்களூரில் பயங்கர மழை பெய்யுதுன்னு இருக்காங்க. மழை பெய்கிறப்ப ஜென்ரலாக எல்லா ஊர்லேயுமே அந்த சப்வேக்குள்ளே அந்த தண்ணி நின்றும், அதை உடனே வெளியில் எடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அதுக்காக அவனுக்குள்ளே அங்கங்கே அவாய்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இவன் ஒரு ஃபேமிலி ஹைதராபாத்லேருந்து வந்து பெங்களூரில் சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்பி வந்து பெங்களூரில் வாடகை கார் எடுத்துகிட்டு ஜாலியாக சுற்றி பார்க்கலான்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. அவங்க போன ஊர்வலம் அதுலேருந்து ஒரு பிள்ளைக்கு இறுதி ஊர்வலம். 22 வயசுக்குள்ள ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுது. பெருசு, ரொம்ப பெரிய கார்ப்பரேட் கம்பெனி. ஜாலியாக ஃபேமிலியோடு போகலாம், சுற்றி காட்டலாம். பாவம் அந்த பிள்ளை வந்து வாங்க நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு கூட கூப்பிட்டுக்கலாம். அவங்க எல்லோரும் உள்ளே வந்திருக்காங்க சப்வேக்குள்ளே. அது லோக்கல் டிரைவர் தான், ஒரு HCV வெஹிக்கிள். அந்த லோக்கல் டிரைவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குன்னு, இல்லை ஒருவேளை தெரியாமலும் கூட இருக்கலாம். பட் ஒரு டிரைவர் மழை பெய்யுது என்ன பண்ணுவான், சப்வேக்குள்ளே எவனுக்கு உள்ளே இருக்கானா போகிறானா வரானா தெரியணும்ல, அவன் மாட்டுக்கு உள்ளே இறக்கியிருக்கான். இந்த ஃபேமிலியும் பொதுவாக ஜாலியாக எல்லாருக்குமே ஒரு த்ரில்லு வேணும்ல. அதாவது தண்ணிக்குள்ளே கார் இறங்குறப்போ த்ரில்லாக இருக்கும், காருக்குள்ளே தண்ணி இறக்கும் போது தான் அள்ளு இருக்காது. அது உள்ளே இறங்க பாதியில் தண்ணி பயங்கரமாக ரைஸ் ஆகிருக்கு. அது மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சா இல்லை ஆல்ரெடி பெஞ்சிச்சா எங்கேயும் தண்ணி உள்ளே வந்துச்சா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. திடீர்னு தண்ணி உள்ளே வந்து அந்த டோரை திறக்க கூட முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிக்குள்ளேயே காரு போயிருக்கு. அதை பார்த்து லோக்கலில் இருக்கிறவங்க எப்படியோ உள்ளே போய் இருக்கிற மொத்தம் 7 பேர் டிரைவரோடு சேர்த்து, அந்த 7 பேரும் உள்ளுக்குள்ளே மாட்டிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க காப்பாற்றுங்கன்ட்டு. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து உண்மையில் அங்கே இருக்கிறவங்கள பாராட்டணும், டப்புன்னு காப்பாற்றணும்னு தோணுச்சு இல்லையா. ஃபோனை போட்டு ஃபயர் சர்வீஸா ஏதோ யாரோ ஒருத்தவங்க வர்ற வரையும் வெயிட் பண்ணாமல் அவங்களே உள்ளே இறங்கி காப்பாற்றி இருந்திருக்காங்க. உள்ளே இருந்த 7 பேரில் 6 பேரை வெளில தூக்கிட்டாங்க. ஒரு ஆள் தூக்க முடியல, ஆள் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்க ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் ECG பண்ணால் இப்போ அந்த பிள்ளை செத்து போச்சு. எப்படா கார் உள்ளே போணுச்சுன்னு கேட்டால் அவங்களுக்குள்ளே நாங்கள் பேரிகேட் வச்சுருந்தோம், பட் ஆனால் ஏதோ ஒரு இதனால் வந்து அந்த பேரிகேட்டு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு, இல்லை ஏதோ ஒன்று அவங்களுக்குள்ளே கிடையாது, அதனால் டிரைவர் தெரியாமல் உள்ளே இறக்கிட்டான். டிரைவர் நியாயமாக இறக்கியிருக்கக்கூடாது, டிரைவர் இறக்கியிருக்கக்கூடாதா இல்லை இந்த இடத்துல யாரும் இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதையாவது போர்டு கீடு சிக்னல் இல்லை அவங்களுக்குள்ள ஆள் கீழே போட்டு வச்சுருக்கோமா? எதுவும் கிடையாது. அவன் என்ன நினச்சினா சரி எப்படியாவது அழுத்தி உள்ளே போயிடுவோம், நமக்கு டிரைவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தானே. பொதுவாக ஒரு இந்த அதில் இதில் இறக்குறவனாக இருந்தால் ஒருவேளை பயந்தவனாவோ இல்லை ஒருவேளை எதுவும் தெரியாதவனாக இருந்தால் உள்ளே இறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவனோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு எப்படியும் பூந்து இது எத்தனை சப்பே பார்த்துருக்கேன் நாங்கள், உள்ளுக்குள்ளேயே போயிட்டு வரும், இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சி அவன் நினச்சிருக்கலாம். ஆனால் அவன் நேரம் பாருங்கள் உள்ளே போய் வண்டி சிக்கிருச்சு, மூவ் ஆக முடியல, வெளியிலையும் வர முடியல. ஒட்டு மொத்தமாக எல்லாருமா சேர்ந்து ஒரு பிள்ளைக்கு தண்ணிக்குள்ளேயே உசுரோட ஜலசமாதி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஃபேமிலிக்கு 5 லட்சம் ரூபா, அதான் அந்த பொண்ணுக்கு இறந்த பொண்ணுக்கு 5 லட்சம் ரூபா கர்நாடக முதல்வர் அறிவிச்சிருக்காரு. எதுக்கு சொல்கிறதுனா, அதாவது அந்த ஒரு 5 நிமிஷம் அட்வென்ச்சருக்காக ஒரு த்ரில்லுக்காக தயவு செய்து எதையும் பண்ணாதீங்க. ஒருவேளை எவனாச்சும் எதையாச்சும் உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் செய்ய போகிறான்னா அவனை எப்படியாவது தடுத்துருங்க. அவன் மட்டும் போகிறதா இருந்தால் போக சொல்லிடுங்க, அது விதி, அத்தோட முடிஞ்சு போச்சு. கூட சேர்ந்து இப்போ நீங்களும் போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து உங்களோட அந்த ப்ரிகாஷன்ஸ், அந்த 6வது அறிவு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும். அந்த ஒரு நிமிஷம் இதை கவனிங்க. உங்களுக்குள்ள அந்த ஆசைக்கு இந்த படப்படப்பு இந்த 60லேருந்து 120க்கு துடிக்கணும் அப்படின்றதுக்காக எங்கேயும் போய் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா எங்கேயாவது போனீங்கன்னா திரும்பி வருவீங்களா இல்லையான்றது எந்த இடத்துலையுமே நிச்சயம் கிடையாது. நமக்கு நம்பிக்கை இருக்கலாம், நமக்கு என்ன குறை, நம்ம எப்பேற்பட்ட இடத்துல தப்பிச்சு வந்துடலான்ட்டு. அதுக்கு மேலே ஒருத்தன் உள்ளுக்குள்ளே உட்காந்து பிளான் பண்ணுவான். அவன் நினச்சாதான் நீ அங்கேருந்து வெளியில் வரலாம், உள்ளேயும் போக முடியும். உள்ளே போனாலும் இந்த அலிபாபா குகை மாதிரி தான், உள்ளே போனாலும் வெளியில் வர முடியாமல் உள்ளேயே சிக்கி செத்துருச்சு. எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், அது யார் கூட இருக்கும்போது வேணாலும் நடக்கலாம். அது நடக்கும்போது தெரியாது, நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கிடைக்காது. அதனால் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு சேஃபாக இருக்க முடியுமோ அவ்வளவு சேஃபாக இருக்கும். சேஃபாக இருக்கும்போது இங்கே 1008 பிரச்சனை வருது. அதை தாண்டி நீங்கள்
நான் பயங்கரமாக என்டர்டெயின் பண்ண போகிறேன், பயங்கரமாக வந்து ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா சாவு சங்கூதிக்கிட்டே முன்னாடி வரும்.